ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டர்மரிக் பற்றி பார்க்கலாம். ஆமாம், நாங்கள் வந்து டர்மரிக் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். 1 இயராக விவசாயிங்கக்கிட்டேருந்து டைரெக்டாக நாங்கள் இங்கே வாங்கி நாங்கள் இங்கே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். 100 கிராம் வெறும் 35 ரூபா தான். ஒரு நல்ல ஹெல்த் பெனிஃபிட்டான ஒரு டர்மரிக்னு சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து பாலில் கலந்தும் சாப்பிடலாம், நாட்டு சக்கரை போட்டு. அதே மாதிரி வெறும் மஞ்சத்தூள், மிளகுத்தூள் ப்ளஸ் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நீங்கள் வந்து அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன், காஃப், அதே மாதிரி கோல்டு ரொம்ப இருக்குனாலும் இது வந்து நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்குது. ஏன்னா கலப்படம் இல்லாத ஒரு மஞ்சத்தூளுன்றதால இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுக்கு க்யூர் பண்ணுது. ஸோ உங்களுக்கும் யாருக்குன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணணும் அப்படின்னா எங்களோட காண்டாக்ட் நம்பர் 8190917631. கண்டிப்பாக இது வந்து நாங்கள் வந்து கொரியரும் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.